Hello. சர்ப்ரைசிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். யாருக்கும் நான் லைவ் வர சொல்லலை. ஸோ சர்ப்ரைஸாக வரும்னு நினச்சேன். ஸோ அந்த டைமில் எல்லோரும் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ எனக்கு 2 million ஃபாலோவர்ஸ் வந்திருக்கீங்க. ஸோ ஐம் வெரி தேங்க்ஃபுல் டு யூ ஆல். நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவுனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ அதனால் தேங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் லைவ் வந்துட்டேன். நான் பேசுகிறது கேட்குதில்ல. ஸோ என்ன பேசுறதுன்னு தெரில. எப்படி தேங்க் பண்ணுறது எனக்கு தெரில. தேங்க்ஸ் சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஆக்சுவலி ஏதாவது உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே என்னோடய ட்ரீம், என்னோடய கனவு, என்னோடய ஆசை எல்லாத்தையும் நீங்கள் கூட்டு வந்து உட்கார வச்சிட்டிங்க இந்த இடத்துக்கு. எனக்கு அது எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அது ஒருத்தன் அதே நினச்சிட்டு இருக்கும்போது அது அவங்க இவங்களால தான் கொடுத்தது, அது எப்படி காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. சிம்பிள். அது உங்களுக்கு புரியுதா இல்லைன்னு எனக்கு தெரியல. நான் இந்த இடத்துக்கு வந்தது ஒரே காரணம், நீங்கள் காட்டின அந்த லவ். பெருமையாக இருக்க சொல்லும் போதே எனக்கு பின்னாடி இந்த அன்பு தான் இருக்குது. அது நான் காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன். எனக்கு இந்த மக்களோட அன்பு தான் என்னை இங்கே கூப்பிட்டு வந்து என்னை விட்டுருக்குன்னு. அந்தளவுக்கு எனக்கு நீங்கள் காட்டியிருக்கீங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரில. இப்போவும் சொல்கிறேன், நான் என் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சைன் பண்ணிட்டேன். அதுக்கு முழுக்க காரணம் அது நீங்கள் தான். எனக்கு நிறைய பேர் லைக் அந்த எப்படி சொல்கிறது, சும்மா என் லுக்ஸுக்கு நீங்கள் பெருசாக சொல்கிறது தாண்டி இல்லை நீங்கள் வரணும், இவர் ஜெயிக்கணும் நீங்கள் நினச்சிங்க. நீங்கள் அந்த மாதிரி தான் எனக்கு கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எனக்கு மெசேஜஸ்லையும் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அது அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் யாருக்கும் காட்ட மாட்டீங்க, அவ்வளோ கொடுக்க மாட்டீங்க. பட் எனக்கு அது கொடுத்துருக்கீங்க. அதை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்குங்கும் போது அது நீங்கள் எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரிய மாட்டேங்குது. நீங்கள் தான் அதுக்கு முழுக்க காரணம்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல நான் நிறைய பேர்த்துக்கு தேங்க்ஃபுல்லாக இருந்திருக்கேன். ஃப்ரம் விஜய் டிவி ஒன்றும் இல்லாமல் அங்கே உள்ளே வந்து ஆரம்பித்து இப்போது இங்கே வந்து திரும்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு ஷோ கொடுத்து, ஸோ அதில் எனக்கு குக் வித் கோமாளிங்க ஒரு ஷோவில் பிரியாவாக இருக்கட்டும், ப்ரோஃபா மேமாக இருக்கட்டும், பிரதீப் சாராக இருக்கட்டும், அத்தனை பேரும் சார் ஃப்ரம் த ஸ்டார்ட் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து, பட் சார், தாமு சார், எல்லோரும் எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்து இந்த ஷோ எனக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஷோவாக எனக்கு கொடுத்து இன்றைக்கி எனக்கு நான் வேணுங்கிற இடத்துல என்னை உட்கார வச்சுருக்காங்க. ஏன்னா எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். எங்கேயுமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் லூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறைய இடத்துல நிறையா ரிஜெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதையும் தாண்டி கொஞ்சம் இறங்கி போன இடத்துலையும் அசிங்கப்பட்டிருக்கேன். நான் இருக்க முடியாத இடத்துலாம் இருந்திருக்கேன். என் அப்பாவுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி அட்மாஸ்பியரில் இருப்பேன், எப்படி இருந்தால் எனக்கு பிடிக்கும். ஒரு இடத்துல நான் போய் தனியாக இருக்கிறதா இருந்தாலும் சரி, அவ்வளோவா நான் வீட்டை விட்டு சின்ன வயசில் நான் வந்ததில்லை. ஸோ சென்னை தான் ஃபர்ஸ்ட் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தனியாக ஒரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதையும் தாண்டி என் கம்ஃபர்ட் ஜோனை தூக்கி போட்டுட்டு நான் வந்தேன். ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் தூக்கி போட்டு வந்து இங்கே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நம்ம பண்ணுற ப்ரொஃபஷனில் கிடைக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் கூட இல்லை. அது டிராஸ்டிக்காக எனக்கு வேறு மாதிரி இருந்துச்சு.
அதுலேயும் நிறைய அசிங்கப்பட்டேன் நிறைய இடத்துல. நிறையா அது விட்டுருங்க, எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க, நான் வந்துட்டேன். அதுக்கு நீங்கள் தான் காரணம். எனக்கு நான் அதை ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் தான் காரணம்னு சொல்லி. ஸோ உங்களோட சில கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் ஆன்சர் பண்ணுறேன். அண்டு 2 மில்லியன் வந்துட்டேன். பெருசாகிட்டே போகிறோம். அந்த பெருசாக போகிறதுக்கு காரணம் நீங்கள் தான். தேங்க்யூ. அன்பை காட்டிட்டீங்க, கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணிட்டேன். இந்த ஃபீல் எனக்கு வந்துகிட்டே இருக்கணும்னு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோ ஒரு எனர்ஜி, அவ்வளோ ஒரு வைப்பு, பாசிட்டிவ் வைப்பு அடித்து தூக்குது. அந்த வைப்ரேஷன் எனக்கு நல்லா ஃபீல் ஆகுது. ப்ளஸ் யூன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு அது ஒரு ஃபீல் வருது. அந்த ஃபீல் அது தான் சொல்கிறேன்ல, அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரில. அது எனக்குள்ளே ஒரு பெரிய பட்டாம்பூச்சியாக சுற்றிட்டு இருக்காது. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் 2 மில்லியன் ஃபேமிலி. அண்ட் உங்கள் கொஸ்டின்ஸ் நான் ஆன்சர் பண்ணுறேன். யாரோ வந்திருக்காங்களே இங்கே, நிறைய பேர் வந்திருக்காங்களே. இவங்க என்ன பண்ணுறாங்க இங்கே? தெரிய மாட்டேங்குது. இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறது? இவங்க என்ன பண்றாங்க இங்க? ஹாய், என்ன பண்றீங்க இங்க? எனக்கு தெரியாதுமா என்ன பண்றதுன்னு. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னே தெரியல. இந்த லைவ் வந்தாலே ஏதோ பண்ணமா ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்க ரொம்ப நாளா வந்து என்னது எப்படி இருக்கீங்க நீங்க? ஏன் லைவ்ல வந்திருக்கீங்க? இங்க என்ன பண்றீங்க? அப்படியே சரி நீங்க பேசுங்க நான் அப்படியே கேக்குறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? சூப்பர் 2 மில்லியன் வந்துருச்சு. கங்க்ராச்சுலேஷன். தேங்க் யூ so much மா. தேங்க் யூ. ஆமா, அப்புறம் இன்னைக்கு என்ன அதிசயமா லைவ்ல வந்திருக்கீங்க? இல்ல 2 மில்லியன் வந்தாச்சு, சொல்லி ஆகணும்ல அவங்க கிட்ட. அன்பை காட்டுறதுனால தானே நம்ம இங்க வந்திருக்கோம். இல்லன்னா கிடையாது, நமக்கு இங்க வேலையே கிடையாது. ஆமா, சோ அதான் தேங்க்யூ சோ மச். நான் சின்ஸ் இது நானும் லைவ் வந்ததுனால நானும் வந்து கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. நான் அதுல ஏதாவது வந்து நல்ல கொஸ்டின் இருந்தா கண்டிப்பா அதை நான் பிக் பண்ணி ஆன்சர் பண்ணுவேன். பட் அதுக்கு முன்னாடி வந்து தேங்க்யூ சோ மச் எல்லாத்துக்குமே. நிறைய சப்போர்ட் கிடைச்சது, நிறைய லவ் கிடைச்சது. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. தேங்க்யூ சோ மச். எனக்கும் சரி, அஸ்வினுக்கும் சரி. தேங்க்யூ. போகுது. ஆமா, எனக்கு நமக்கு இதுதானே வேலை. இங்க எல்லா கடவுள் செட்டிங். ஆமா, இதுக்கு மேலே நிறைய மேலும் மேலும் வளர்றதுக்கும் கடவுள் வந்து செட் பண்ணுவாருன்னு வந்து நாங்க நம்புறோம். அப்புறம் வந்து ஹாய் அஸ்வினே. எவ்வளவு நாள் ஆச்சுல இத கேட்டு? ஆமா, அந்த செட்ல கடைசியா டுமாரோ எக்ஸாம்க்கு படிக்கல, நான் படிக்க போறேன். ஓ, எக்ஸாம் நாளைக்கு உங்களுக்கு? ஆமா. ஓ, அப்ப 100k people அவள பாக்குறாங்க. 100k எங்க பாக்குறது? அது மேல 108k people. ஓகே, சூப்பர். மக்களே, அதாவது இவருக்கு வந்து இந்த என்னன்னா வந்து இவருக்கு வந்து லைவ் எப்படி வரணும்னு தெரியாது, இன்ஸ்டாகிராம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரியாது, எப்படி ரிக்வெஸ்ட் கொடுத்தா வந்து அதை ஆட் பண்ணணும் தெரியாது. சோ இனிமேதான் அவர் ஸ்லோவா கத்துப்பாரு. அடிக்கடி அவர் வந்து நீங்க லைவ் வாங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து லைவ் வந்துருவாரு. என்ன கலைகளா தூக்கம் வராது இல்ல? அப்புறம் எத்தனை அரியர் நான் உண்மையிலே பண்ணிட்டியா? ஆமா. நிஜமாவா? நிஜமா.
உன் பிரின்சிபல்ல கால் பண்ணி தான் கேட்கணும். நான் நம்ப மாட்டேன் உன்னை. நீ சரியான ஒரு கேடி ஃபெலோ. நீ ஏதாவது ஃப்ராடு தான் உண்மையிலே கிளியர் பண்ணிருக்க. பண்ணிட்டேன் அஸ்வினே. நாளைக்கு செமஸ்டர் இருக்கு. இந்த லைவ் டீச்சர் கூட பார்க்கலாம். நீ இப்ப மெசேஜ் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீ இன்னும் 4 அரியர் இருக்கு, நீ இன்னும் கிளியர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. இல்ல எனக்கு தெரியும், அது வந்து நல்லா கிளியர் பண்ணிட்டேன். எங்க கிளியர் பண்ணீங்க? எக்ஸாம் பேப்பர்ல என்ன கிளியர் போட்டீங்களா? எனக்கு அந்த குக்குத் கோமாளி காமெடி ஒண்ணு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. எனக்கே பேசுறதுக்கு பயமா இருக்கு. அது நான் அங்க பெருசா எனக்கு தெரியல. எனக்கு டிவில பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சேன். ஐயோ இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் போயிருக்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல. அதான் அது டிவில பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ பங்கம் பண்ணிட்டாங்க. அதுதான் மக்களே, இவர் கொஞ்சம் லைட்டா, அதாவது அப்பப்ப கொஞ்சம் மூளை வேலை செய்யும், அப்பப்ப கொஞ்சம் பேக் வாங்குவோம். அதெல்லாம் நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு இவரை வந்து நம்ம வந்து ஏத்தி விட்டுட்டே இருக்கோம். அதுதான் நான் இது இந்த கீழே யாரோ வந்து கிரிமினல் கிரஷ் பாத்துட்டீங்களான்னு கேட்டீங்க. எஸ் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி செம்மையா பண்ணிருந்தீங்க. இவர் வந்து செம்மையா இருந்தார்ல, சூப்பரா இருந்துச்சு. காட்ஸ் அண்ட் மியூசிக் டைரக்டர் அவரும் செம்மையா வந்து பாட்டு போட்டிருக்காரு. என் ஃப்ரெண்டு ஸ்ரீனிஷா பாடியிருக்கா. சோ எனக்கு வந்து அது ஹோலா பாக்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஆல்பம். சூப்பர்மா, நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு. சூப்பர் சூப்பர். கண்டிப்பா நான் காட்சன் கிட்ட சொல்றேன். இந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான சாங். காட்சன் கூட ஒர்க் பண்ணது அதை பத்தி நான் சொல்லணும் பேசணுன்றதை இப்ப நீயே ஆரம்பிச்சு விட்ட. அந்த பாட்டு எனக்கு காட்சன் வந்து இதுல ஒரு பெரிய ஒரு இதா வரணும்னு என்னோட ஆசை. ஸோ டெஃபினட்டா மக்கள் பார்த்துருப்பாங்க, பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பாருங்க, காட்சன் மாதிரி டேலண்ட்டை தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணுங்க. இவர் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எல்லாத்துக்கும். எனக்கு அவர் பார்த்துட்டுலாம் எனக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். நம்ம என்ன பண்ணிட்டோம் லைஃப்லன்னு. அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இப்போ எனக்கு. அவர் பார்க்கும்போது மேலும் நம்ம ஏதாவது பெருசா பண்ணோம், ஏதாவது சாதிக்கணும்னு எனக்கு நிறைய ஒரு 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 புஷ் இருக்கு. ஒரு அந்த ஒரு நோக்கம் அதிகமாயிட்டே போகுது. ஸோ என்கரேஜ் பண்ணுங்க, அவரை சப்போர்ட் பண்ணுங்க, உங்க அன்பை காட்டிட்டே இருங்க. சூப்பர் சூப்பர். அப்புறம் வேற என்ன வேற என்ன வேற என்ன பாடுங்க. ஐயோ அத மட்டும் பண்ண மாட்டேன். நிறைய பேர் வந்து ஆல் தி பெஸ்ட் ஃபார் எக்ஸாம்லாம் சொல்றீங்க. Thank you so much. எப்படி விட்டுதான் அடிக்க போற, அதுல எதுக்கு அவங்க ஆல் தி பெஸ்ட் சொல்றாங்க புரியல. நோ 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 போட்டியா இங்கேயும்? நோ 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 நோ. நான் ஓகே, நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட். என்ன டிபார்ட்மெண்ட்? சாரி, இந்த ஜோக்க நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், திருப்பி சொல்லுங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட். ஓ மை காட், அஸ்வின் ஜோக் சொல்றாரு. எல்லாரும் சரிங்க. என் டிபார்ட்மெண்ட் வந்து பிகாம் ஆனர்ஸ். அதுதான் பிகாம் ஆனர்ஸ். ஆனர்ஸா? அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கா? இருக்கு, சிஏ இன்டகிரேட்டட். இட்ஸ் a very high quality level டிபார்ட்மெண்ட். பெரிய பெரிய ஆளுங்களா அந்த டிபார்ட்மெண்ட்ல படிப்பாங்க, ரொம்ப அறிவாளிகள். பெரிய ஆளு தானே நீ? அரடி தானே இருக்க, அப்படி எப்படி படிப்ப? மனசால பெரிய ஆளு எப்படி? ஆமா, பிகாம் ஹானர்ஸ் பேரு. ஆமா, சூப்பர் சூப்பர். நல்லா பண்ணுங்க, நல்லா பிட் அடிச்சு பாஸ் ஆயிடுங்க. கொஞ்சம் ரைசிங் அண்டர்ஸ்கோர் கேர்ள் அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. எங்க அக்கா எல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க, ஷீ இஸ் a good girl அப்படின்னு. ஏங்க இது கேடி ஃபெலோங்க. ஐயோ என்ன அது? தப்பு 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 தப்பு. நோ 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 நோ. உங்களுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அஸ்வின் அஸ்வின் சாரி சாரி சரி என்கிட்ட கேட்டாங்க, அஸ்வின் மூவில நீங்க ஒரு சாங் பாடுவீங்களா? அவர் எனக்கு சான்ஸ் கொடுத்தாருன்னா நான் கண்டிப்பா பாடுவேன். நடக்கும் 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 நடக்கும். ஆமா, அது என்னோட விஷ். கண்டிப்பா அவங்க வெரி டேலண்டட். சிவாங்கி வந்து ரொம்ப ரொம்ப டேலண்டான ஒரு பர்சன். ஏன்னா அவங்க பேசும்போது வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, பாடும்போது வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே ஒரு பயங்கர ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். சிவாங்கி கிட்ட இருக்க ஒரு பெரிய பிளஸ். நான் அவங்கள பார்த்து
ஒரு பெருமைப்படுற ஒரு விஷயம். அந்த ஒரு டேலண்ட் இருக்கு அவங்கள்ட்ட. ஸோ கண்டிப்பா நிறைய படம் நீங்க பண்ணணும், நிறைய பாட்டு நீங்க பாடணும். ஆல் தி பெஸ்ட் ஃபார் தட். தேங்க்யூ ஓகே. தேங்க்யூ தேங்க்யூ. ஐயோ திருப்பி நான் சொல்லணும்ல, ஏதாவது அப்படியாவது இருக்கா என்ன? நீங்களும் நிறைய படம் அப்பெல்லாம் இல்ல இல்ல இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் வேணாம். ஐயா சி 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 வேணாம். அதெல்லாம் இல்ல. அது ஃப்ளோல போயிடுச்சு, அது அப்படியே விட்டுறணும். இதுக்காக நோ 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 டுகெதரா நம்ம நடிப்போம்னு கேட்டிருக்காங்க ஒருத்தங்க. நோ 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 நோ. ஆ ஹலோ ஹலோ கேக்குதா? வீடு ஸ்டக் ஆகுது. சரி ஓகே. ஹலோ கேக்குதா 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 கேக்குதா? ஹலோ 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 கேக்குது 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 கேக்குது. ஒரு ஃபோன் வந்துச்சு. சரி ஓகேமா. Why are you so cute சிவாங்கி? கேளுங்க. கொஞ்சம் கத்தி கமெண்ட் பண்ணுங்க. ஏன் லைவ்ல வந்துட்டு என்ன பேச விட மாட்டேங்குதேம்மா. சரி நீங்க பேசுங்க, நான் அப்படியே பாக்குறேன். பேசுங்க. மா ஏமா நான் யூஸ் பண்றது எனக்கு கஷ்டமா இருக்குது. இதுல எங்க இது பாதி தான் தெரியுது, பாதி தெரிய மாட்டேங்குது. இப்ப தெரியுதா முழுசா? மா நான் என்ன சொன்னமா? 2 பேர் லைவ் வந்தா பாதி தான் தெரியும். எனக்கு ஃபுல்லா நான் தெரியணும். அப்ப இன்டைரக்டா என்ன லைவ் விட்டு போன்னு சொல்லு. ஓகே சிச்சி அப்படிலாம் தெரியல. ஓகே நான் போறேன். ஐயோ இருங்க இருங்க. இல்ல ஒண்ணு. ஓகே அஸ்வினே, டாடா பாய் பாய். இப்போ நீங்க முழுசா ஸ்கிரீன்ல வருவீங்க, பாத்துக்கங்க. ஓகேமா பாய், டேக் கேர். பாய். பாய். வந்து ஃபன் பண்ணி விட்டு போயிட்டாங்க. ஓகே. ஸோ இன்னைக்கு இன்னொரு விஷயம், அகைன் நான் சொன்னதே தான், கிரிமினல் கிரஷ் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். உங்க அன்பை கொடுத்துட்டே இருங்க. தேங்க்யூ ஸோ மச். அண்ட் வேற ஏதாவது சொல்லும். இது இப்படி பாக்குறேன்னே தெரிய மாட்டேங்குது. ஓகே. தேங்க்யூ ஸோ மச். நீங்க ஸோ ஹாப்பி டு see you. கண்டிப்பா அவங்கள பார்த்துடுவேன். ஏதாவது பேசதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா, உருப்படியான கேள்வி கேட்டீங்கன்னா. அண்ணா புகழ் அண்ணா கூட உண்மையா நடிக்கிறீங்களா? ஆமா. ஸோ என் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல நானும் புகழும் சேர்ந்து நடிக்கிறோம். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம். புகழ் என் கூட நடிக்கிறாரு. என் கூட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல என் கூட ட்ராவல் பண்ண போறாரு.
ஸோ தட்ஸ் இட். தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் ஒன்ஸ் அகெயின் ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க் பண்ணுறதுக்காக வந்தேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஆல். கீப் சப்போர்ட்டிங். லவ் யூ ஆல். பை.